guys, welcome back to our channel She Cooks Yummy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி Babycorn mushroom masala. வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில 4 tablespoon ஆயிலை ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் 1 teaspoon ginger garlic paste போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின உடனே ஒரு பெரிய சைஸ் ஆனியன் 7 காஞ்ச மிளகாய் இது ரெண்டுத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணணும். ஆனியன் சில்லி இது ரெண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை ஸ்மெல்லாம் போய் ஆயில் செப்பரேட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கணும். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. 1 கப் பேபிகார்ன் நீளமாக நறுக்குனது, அது கூடவே பாதி கேப்சிகம், 6 மஷ்ரூம் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஸோ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். லெட்டு போட்டு குக் பண்ணுறதுனால சீக்கிரமாகவே வதங்கிடும். இடையில லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க, அடிப்பிடிக்காமல் இருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், மல்லிப்பொடி 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி மறுபடியும் நம்ம நல்லா வதக்கணும். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. 1.5 இல்லைன்னா 2 கப் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா குக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 பதம் காயெலாம் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு 8 முந்திரி நல்லா ஊற வச்சு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதை இந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த கிரேவியோட ரிச் டேஸ்ட் கொடுக்கும். முந்திரி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ரை ரோஸ்ட் பண்ண கசூரிமேத்தி நல்லா நம்ம கையிலே க்ரஷ் பண்ணி பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. லைட்டாக தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், இல்லைனா தீஞ்சிரும். நம்ம க்ரஷ் பண்ணுறதுக்காக தான் அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம் லைட்டாக. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1 minute மட்டும் லிட்டை கவர் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பேபிகார்ன் மஷ்ரூம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான மசாலா இது. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும்.